பேஷண்ட்டோட ரெகுலர் ஃபேமிலி லைஃப்பும் கொஞ்சம் சஃபர் ஆக சான்ஸ் இருக்குது. ஏன்னா கூட அவங்க படுக்கிற பெட் சைட் பார்ட்னர், அவங்க ஒய்ஃபு இல்லை அவங்க பெட் பார்ட்னர் வந்து அவங்களுக்கும் பயங்கரமாக டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. இந்த சத்தம், அவங்களோட கான்ஸ்டன்ட் சேஞ்ச் ஆஃப் மூமெண்ட். ஏன்னா கொரட்டை விடுற பேஷண்ட் யூஸ்வலாக வந்து ஒவ்வொரு வாட்டி பெட்டில் வந்து ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா அவங்க சில டைம் அவங்க சொல்லுவோம் நைட் டைவர்ஷன், அதாவது ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வேற ஒரு ரூமில் தூங்கிட்டு இருப்பாங்க இந்த கொரட்டனால. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் பேஷண்ட் வந்து நம்ம எவ்வளோ கன்சர்வேட்டிவ் மெஷர்ஸ் ட்ரை பண்ணி அது இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா சர்ஜரி ஒன்றா சஜஸ்ட் பண்ணுவோம். சர்ஜரி வந்து எங்கே இருக்க அந்த உடம்புல இருக்க மூக்கில் இருந்து தொண்டையில் இருக்க ஏதாவது அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சுன்னா அந்த அப்ஸ்ட்ரக்ஷனை ரிலீவ் பண்ணுறதுக்கு சர்ஜரி தான் ட்ரை பண்ணுவோம். ஆனால் எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் சர்ஜரி தேவையில்லை. சில பேருங்களுக்கு அந்த கன்சர்வேட்டிவ் மெஷர்ஸ், இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், வெயிட் லாஸு, சிபேப் அதுலேயே அவங்களுக்கு சரியாகி கொஞ்சம் பெட்டர் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதான் ஒவ்வொரு பேஷண்ட்டும் டிஃப்ரெண்ட் இண்டிவிஜுவல். அவங்களுக்கு கரெக்டாக என்ன ட்ரீட்மெண்ட் அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் சஜஸ்ட் பண்ணால் இந்த மாதிரி டிசீஸை சரி பண்ணலாம். இல்லாட்டி லாங் டேர்ம் வந்து இந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி சில டைம்ஸ் ஹார்ட் அட்டாக் கூட வர சான்ஸ் இருக்குது. ஸ்லீப் ஹைஜீன் இஸ் பேசிக்லி வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு நம்ம தூங்கணும். 10 PM to 2 AM அந்த டைம் தான் நம்ம பாடிக்கு எல்லாம் தேவையான ஹார்மோன்ஸ் பாடி செக்ரீட் பண்ணோம். இது வந்து பாடிக்கு ரிப்பேர் பண்ணுற ஹார்மோன்ஸ். இது தூங்குற டைம் தான் இந்த ஹார்மோன்ஸ் வரும். நம்ம ரொம்ப லேட்டாக தூங்கினா, அதாவது அந்த டைம் தாண்டி தூங்கினா அந்த ஹார்மோன் செக்ரேஷன் நம்மளுக்கு வராது. சில டைம் தூக்கம் கூட வராது. போய் பெட்டில் 3 மணிக்கு போய் படுத்தோம்னா தூக்கம் வராது. இந்த காலத்தில் அந்த ஹோல் இது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாக ஆயிருக்கு. ஏன்னா செல்ஃபோன் யூசேஜ் வந்துருக்கு. எல்லாரும் படுக்கும்போது செல்ஃபோன், நம்ம யூடியூப், ஜென்ரல் மற்ற சேனல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தூக்கமும் வர மாட்டேங்குது. ஏன்னா அந்த ப்ளூ லைட், அந்த எக்ஸ்போஷர் வந்து ஸோ அதனால நாங்கள் யூஸ்வலாக அட்வைஸ் பண்ணோம், நீங்கள் போய் தூங்கும் போது 10 மணிக்கு மேலே ஃபோனை பார்க்கக்கூடாது. தூக்கம் வரலன்னா ஒரு டல் இல்லை வார்ம் லைட்டில் வந்து புக்கு படிங்க. ஸ்லீப் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணனா அட்லீஸ்ட் ஒரு 7 to 8 hours ஸ்லீப் தேவை. குட் ஸ்லீப் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணால் நம்ம லைஃப் ஸ்டைலும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், நம்ம ஸ்லீப்பும் பெட்டராக வரும். மெயின் இம்பார்ட்டன்ஸ் வந்து கரெக்ட் டைமுக்கு தூங்கணும். அதாவது ரொம்ப லேட்டாக ஏர்லி இந்த மார்னிங் அந்த மாதிரி டைமில் தூங்கக்கூடாது. 10 to 2 இஸ் த டைம் நம்மளுக்கு நிறைய ஹார்மோன்ஸ் நம்ம பாடியை செக்ரீட் பண்ணி நம்ம பாடியை ரிப்பேர் பண்ணுறதுக்கு உண்டாக்கும். அந்த ஹார்மோன் அந்த செக்ரீஷன் மிஸ் பண்ணிட்டோம்னா அது ஸ்லீப் டைமில் தான் வரும். அந்த ஹார்மோன்ஸ் அது மிஸ் பண்ணிட்டோம்னா நம்ம ஃபுல் பாடி ரிப்பேர் ஆகிறதுக்கு, ரீஜென்ரேஷன் ஆகிறதுக்கு, நெக்ஸ்ட் டேக்கு வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அந்த கெப்பாசிட்டி. இன்னொன்று, ட்ரிங்க்ஸ் பண்ணால், ஆல்கஹால் பண்ணால், ட்ரிங்க்ஸ் வந்து பண்ணிட்டு போய் தூங்கக்கூடாது. சாப்பிட்டுட்டு பெரிய ரொம்ப வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு போய் இமீடியட்டாக படுக்கக்கூடாது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வயிற்றில் இருக்க ஆசிட் வந்து மேலே வந்து தொண்டையை எரிச்சு விட்டுச்சுன்னா ஃபுல் காற்று கூட வீங்கிக்கும். ஸோ அந்த டைம் மூச்சு விடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்னும் லூஸ் க்ளோத்ஸ், ரொம்ப டைட்டான க்ளோத்ஸும் வச்சு போட்டுட்டு தூங்கக்கூடாது. கொஞ்சம் லூஸான ஃபிட்டிங் க்ளோத்ஸ், ப்ரிஃபர்லி நம்ம ஊருக்கு காட்டன், லைட் ஃபிட்டிங் காட்டன் க்ளோத்ஸ் போட்டுக்கலாம். ஸ்மோக்கிங் அது யூஸ்வலாக அவாய்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க, ஏன்னா கேன்சர் வரும். ஸோ ஸ்மோக் பண்ணிட்டு போய் தூங்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா, அதாவது ஸ்லீப் ஹைஜீன், கரெக்ட் டைமுக்கு தூங்குறது, கரெக்ட் பொசிஷன், கரெக்ட் அமௌண்ட் ஆஃப் ஸ்லீப், இதெல்லாம் நீங்கள் பார்த்து பண்ணிங்கன்னா யூ வில் மெயின்டைன் குட் ஸ்லீப் ஹைஜீனா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர்றது கம்மி.